ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜெனி குக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு முட்டையை வச்சுட்டு நல்லா பெரிய ஆம்லேட்டை நல்லா ஃப்ளஃபியாக வயிறே நிறையக்கூடிய அளவுக்கு இந்த ஆம்லேட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. ஃப்ரெண்ட்ஸ், ஜெனி குக்ஸ் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல்ன்ற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. இந்த ஒரு முட்டையை காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதுவே முடிச்சிக்கலாம். டின்னருக்கு எடுத்துக்கிறதுனா கூட இதுவே ஒரு முட்டையை வச்சுட்டு நீங்கள் முடிச்சிக்கலாம். இப்போ ஒரு முட்டை நம்ம உடச்சி ஊற்றிக்கிட்டோம். இது கூட கட் பண்ணியிருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை பாதியாக கட் பண்ணி அதை ரொம்ப சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேன். இது முட்டைக்கோஸ் எடுத்துக்கோங்க. 1/4 பங்கை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன். இதை ரொம்ப சன்னமாக இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி திருப்பி வச்சுட்டு நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எக் ஆம்லெட் கூட வெஜிடபிள் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஏதாவது ஒரு வெஜிடபிள் மட்டும் சேருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முட்டைக்கோஸ் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு பெப்பர் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூனோட கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது கூட நீங்கள் விருப்பமான மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், கரம் மசாலா, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக செஞ்சுருக்கேன், குழந்தைக்கு கொடுக்குற மாதிரி. இது நல்லா நுர பொங்குற அளவுக்கு அடிச்சிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாக அடிச்சிடலாம். நம்ம இந்த காய் வெங்காயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால சும்மா ஒரு 30 செகண்ட் 40 செகண்ட் அடிக்கும்போது நமக்கு பாருங்கள் நிறைய பொங்கி வந்திருக்கு அந்த நுரை. இந்த மாதிரி அந்த நுரை அடிக்கும்போது வந்ததுன்னா நல்லா ஃப்ளஃபியான ஆம்லேட்டாக வரும், நல்லா பெருசாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி நுரை இருக்கணும். இப்போது ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. அது நல்லா சூடானோடனே ஒரு 1/4 டீஸ்பூனோட கம்மியாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானோடனே நீங்கள் கலக்கி வச்சுருக்கிற முட்டை இது கூட சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் சூடு பண்ணுறதுக்குள்ளார நீங்கள் இந்த மாதிரி ஆம்லெட்டை ஊற்றிடுங்க. இப்போது நான் லைட்டாக பரப்பி விட்டுடலாம். இப்போ இதுக்கு ஓரங்களில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இது மேலே ஒரு மூடி போட்டுட்டு 1 நிமிஷம் அளவுக்கு வேக விடலாம். மிதமான அனல் வச்சுட்டு வேக வைங்க, இல்லைனா அடியில் கரிஞ்ச மாதிரி இருக்கும். 1 நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இது நம்ம வெஜிடபிள்லாம் சேர்க்கறதுனால உடஞ்சிரும், அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பிக்கோங்க. அடுத்த பக்கம் திருப்பி போட்டு 1 நிமிஷம் இல்லை 1.5 நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டான நல்லா வயிறே நிறையக்கூடிய ஆம்லெட் தயாராகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இந்த ஒரு ஆம்லெட் மட்டும் போதும். பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் இது கூட ஒரு ப்ரெட்டோ அல்லது ஒரு 2 இட்லியோ வச்சு சாப்பிட்டிங்கன்னா சட்னியோடு சேர்த்து சாப்பிடும்போது இது வயிறு ஃபுல்லாக நிறைஞ்சிருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃப்ளஃபியான எக் ஆம்லெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.